So இன்னைக்கோட வீடியோல chicken dum biryani restaurant style எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் Hyderabad ஸ்டைல்ல. So நம்ம first process என்ன பண்ண போறோம்னா dum biryaniக்கு எப்பவுமே நம்ம onion deep fry பண்ணி போடணும். So first இப்போ நம்ம onion ஒரு 3 onion கட் பண்ணி வச்சிருக்கேன். deep fry பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம இப்போ. இப்போ first நம்ம dum biryaniக்கு onion fry பண்ணி எடுத்துக்க போறோம். So தேவையான oil add பண்ணிக்கலாம் இப்போ. So வெங்காயம் deep fry பண்ணுறதுக்கு ஆயில் எடுத்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் சூடாகட்டும் இப்போ. ஸோ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு இப்போது நம்ம 3 ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நம்ம போட்டு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். ஆனியன் நல்லா golden brown வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது அட்லீஸ்ட் ஒரு 6 to 7 minutes ஆகும். ஸோ நல்லா இது எண்ணெயில் ஃப்ரை ஆகும் இப்போது. ஸோ இப்போ ஆயில் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து இப்போ இது கொஞ்சம் ஆற வைக்கலாம். ஸோ ஆனியன் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அடுத்த ஸ்டெப்பு சேம். நான் இப்போ ஆனியன் ஃப்ரை பண்ணிடுறீங்களா அதே ஆயிலில் நான் கொஞ்சமாக அதுலேருந்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு இதில் 1/2 kg சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன் நான் இப்போ. இந்த ஆயிலே ஆட் பண்ணிங்க, இல்லைன்னா நீங்கள் லாஸ்ட்டில் கூட இந்த ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் புதினா. இது 1/2 kg சிக்கனுக்கு உங்களுக்கு தேவையான அளவு நீங்களே பார்த்துங்க. ஸோ இதில் 2 பட்டை பீஸ் ஆட் பண்ணுறேன். 2 லாங் பெப்பர், 2 பீஸ் ஜாவித்ரி ஆட் பண்ணுறேன். ஒரு 4 ஏலக்காய் ஆட் பண்ணுறேன். காடமம், ஒரு 6லேருந்து 7 லவங்கம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஸ்டார் anise, ஒரு நட்மெக் ஆட் பண்ணுறேன். ஸோ அது கூடவே நான் இப்போ ஒரு 5 க்ரீன் சில்லி பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன். ஸோ இது கூடவே நம்ம தேவையான அளவு மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு 1/2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா. நான் ரெடிமேட் பிரியாணி மசாலா தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த பிராண்ட் வேணுமோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரா பவுடர், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணுறேன். ஸோ இது கூடவே நம்ம இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல கெட்டியான தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா இதில் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு கார்லிக் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர், இஞ்சி. ஸோ அது கூடவே நம்ம இப்போது ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஆனியன்ஸ் கொஞ்சம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் இவ்வளோ நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இதில் ஆனியன்ஸ் ஃப்ரை பண்ணிக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு 1/2 hour மரினேட் பண்ணால் போதும். நம்ம இது தண்ணி போட்டு ஆட் பண்ணி குக் பண்ண போகிறதில்ல. இதே ஆயிலில் அந்த சிக்கனோட மாய்ஸ்சரில் நம்ம இது குக் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இது ஒரு 1/2 hour அப்படியே மேரினேட் ஆகட்டும். இப்போது நம்ம இதே பேனில் தான் இப்போ இந்த சிக்கனை குக் பண்ண போகிறோம். ஸோ இது பேன் சேஞ்ச் பண்ண வேண்டாம். இது கொஞ்சம் நேரம் 1/2 hour ஊறிட்டதுக்கு பார்க்கலாம்.
இந்த 1/2 kg சிக்கனுக்கு நான் 1/2 kg ரைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ்லேயும் பண்ணலாம், இல்லை புல்லட் ரைஸில் பண்ணலாம். ஸோ நீங்கள் புல்லட் ரைஸில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். ஸோ 1/2 kg ரைஸை நான் நல்லா இப்போ வாஷ் பண்ணி ஒரு 10 to 15 minutes நல்லா ஊற வைக்க போகிறேன். இதே இப்போ நம்ம சிக்கன் மேரினேட் பண்ண இல்லையா தம் பிரியாணிக்கு, இப்போ நம்ம ஃபஸ்ட் நம்ம சிக்கன் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போது கேஸ் மேலே வச்சுருக்கிறேன். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது 25 minutes நல்லா இந்த ஆயில் இந்த சிக்கன் மாய்ஸ்சர் வாட்டர்லேயே நல்லா குக் ஆகணும் இது. ஸோ நம்ம இதில் தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ இப்போ நல்லா இது ஒரு லிட் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். ஒரு 15 minutes ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்கள், இந்த ஆயிலே நல்லா குக் ஆகும். இது இன்னும் ஒரு 10 minutes இருந்தால் போதும் இது. ஸோ இது ஒரு பக்கம் குக் ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம மீன்வாய் ரைஸ்க்கு நம்ம ரைஸ் பாயில் பண்ணுறதுக்கு ஒரு பேன் ஃபுல் ஆஃப் தண்ணி வச்சுருக்கிறேன். இது ஒரு 5 minutes நல்லா பாயில் ஆகட்டும். அப்போ தேவையான அளவு நம்ம கொஞ்சமாக ஒரு 2-3 ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம் அண்ட் சால்ட் ஆட் பண்ண போகிறோம். இது இப்படி இப்போது பாயில் ஆகட்டும். தண்ணி நல்லா பாயில் ஆயிடுச்சு. இது கூடவே நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே 2 காடமும், ஒரு லாங் பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு லாங் பெப்பர் அண்ட் 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிறேன், லவங்கம் சாரி. இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பாயில் ஆகட்டும் இப்போ. ஸோ இப்போ சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. ஆயில் அதிகமாக இருக்காதுன்னு நினைக்காதீங்க. நம்ம ரைஸில் லேயராக போடும்போதும் நல்லா கொஞ்சம் மாய்ஸ்சராக இருக்கும் ரைஸு, ட்ரையாக இல்லாமல். ஸோ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இது இப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா பாயில் ஆகினு இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் நான் 15 minutes முன்னாடி சோக் பண்ணி வச்சுருக்கிற ரைஸை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ரைஸ் போட்டோன்னே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இது ஒரு 75 to 80% நம்மளுக்கு குக் ஆனால் போதும், தம் போடுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஸோ இது குக் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது நல்லா ஒரு 70% குக் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 5 minutes இருந்தால் போதும். இதை நம்ம எடுத்துகிட்டு ஸ்ட்ரெயின் பண்ணிடலாம் இப்போது. ஸோ இன்னும் ஒரு 5 minutes நம்ம வச்சோம் இல்லைங்களா. இப்போ ரைஸ் நல்லா பாயில் ஆகிடுச்சு. ஸோ நம்ம இது வெடித்து எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். குக் பண்ணிங்களா அதே பாத்திரத்தில் நம்ம தம் பண்ண போகிறோம். ஸோ இதில் இருக்கிற சிக்கன் நம்ம எடுத்து இன்னொரு பேனுக்கு மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இதில் மொத்தமாக கிரேவி எடுத்துகிட்டு கொஞ்சமாக வச்சுருக்கிறேன் நான் இதில். இப்போது நம்ம ரைஸை லேயர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஸ்ட்ரெயின் பண்ணி வச்ச ரைஸ் ரெடியாக இருக்குது. நம்ம அதை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எத்தனை லேயர் வேணுமோ அந்த மாதிரி பார்த்துக்கிறேன். ஸோ இது கூடவே நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கணும். இதில் இருக்கிற ஆயிலை ஜஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, உங்களுக்கு ஃபுட் கலர்ஸ் வேணுமானா ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ண போகிறேன். லெமன் ஆரஞ்சு ஆட் பண்ணுறேன், ப்ளஸ் கேசரி ரெட் கலர் ஆட் பண்ணுறேன். இது கீயில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற கலரு. ஸோ நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்னொரு லேயர் போட்டுக்கலாம் நம்ம ரைஸை. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போது நல்லா அதில் தம் ஆகும். ஸோ லேயர் ஆட் பண்ணிக்கிறீங்களா.
இப்போ நம்ம திருப்பவும் சிக்கன் கிரேவி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி ரிப்பீட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போது எல்லா லேயரும் நான் முடிச்சு வச்சுட்டேன். நீங்கள் அப்படியே கூட நீங்கள் லிட் போட்டு க்ளோஸ் பண்ணுறதுனால க்ளோஸ் பண்ணலாம், இல்லைன்னா அலுமினியம் ஃபாயில், வாழை இலை, பனானா லீஃப் அது கூட பார்க்கலாம். நான் இப்போ அலுமினியம் ஃபாயில் போட்டு தரேன் இதுக்கு மேலே. ஸோ அலுமினியம் ஃபாயில் போட்டு இந்த லிட்டை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்படி எடுத்து விட்டுடலாம் இதை. ஸோ இப்போ நான் ஸ்டவ் மேலே ஒரு தவா வச்சுருக்கிறேன். ஸோ இப்போது தவா மேலே நம்ம இந்த பிரியாணி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, லேயராக. ஸோ நம்ம பார்த்து தம் பண்ண போகிறோம். இதில் மீடியமில் இல்லைன்னா சிம்மில் வைங்க. ஒரு 15 மினிட்ஸ் போதும். இது நல்லா சிம்மிலே இந்த தவா மேலே தம் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், தம் ரெடி ஆகிடுச்சு. இப்போது 1/2 hour ஆகிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் இதில் ஸ்டிக்காக இருந்தால் இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இதில் எடுத்துடுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் டைரெக்டாக ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணக்கூடாது தம் பிரியாணி. ஸோ அடியிலேருந்து நம்ம இப்படி எடுத்து பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா குக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பரான ஹைதராபாதி சிக்கன் பிரியாணி ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.